ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் வேர்க்கடலை காரக்குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜேபிஎஸ் யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் வேர்க்கடலை காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வறுத்த வேர்க்கடலை, தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்துருக்கேன், தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன், கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக. வேர்க்கடலையை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படி வெயிட் பண்ணுங்கள். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ணிடலாம். தண்ணியிலேருந்து கத்திரிக்காய் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. நல்லா அந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரட்டும். சென்டரில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்தோடனே 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை ஒரு கிணத்துல மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு புளி கரைச்சல் அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். 1 டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க வேர்க்கடலையும் புளி கரைச்சலும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். சென்டரில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. எண்ணெய் திரிஞ்சு வந்தோடனே குழம்புல கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் வேர்க்கடலை காரக்குழம்பு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.